ஒரு பொய் ஒரு காட்டையே அழிக்கப் போனது. ஒரு அழகான காட்டில் பச்சை பச்சை மரங்கள், பறக்கும் பறவைகள். அந்த காட்டில ஒரு பெரிய மரம் இருந்தது. அந்த மரத்துல ஒரு அழகான பச்சை கிளி வாழ்ந்தது. அந்த கிளி ரொம்ப புத்திசாலி, ரொம்ப சுறுசுறுப்பானது. ஆனா அதுக்கு ஒரு கெட்ட பழக்கம் இருந்தது. அது என்னன்னா, எல்லாத்துக்கும் பொய் சொல்லும் பழக்கம். ஒரு நாள் முயல் கிளியை கேட்டது, இன்னைக்கு மழை வருமா? கிளி சிரிச்சுக்கிட்டே சொன்னது, ஆமாம், இன்னைக்கு பெருசா மழை வரும். ஆனா அந்த நாளு மழை வரவே இல்ல. அடுத்த நாள் அணில் கிளியை கேட்டது, காட்டுல புலி இருக்கா? கிளி உடனே சொன்னது, இல்லவே இல்லை. ஆனா உண்மையில காட்டுல ஒரு பெரிய புலி இருந்தது. அந்த நாள்ல இருந்து விலங்குகள் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு பேச ஆரம்பிச்சாங்க. இந்த கிளி எப்போதும் பொய்தான் சொல்லும். கொஞ்ச நாளுக்கு பிறகு ஒரு நாள் திடீர்னு காட்டுல தீ புடிச்சுது. தூரத்துல புகை எழுந்தது. நெருப்பு பரவ ஆரம்பிச்சுது. கிளி அத பார்த்ததும் பயந்துட்டு கத்துச்சு, தீ தீ, காட்டுக்கு தீ புடிச்சிருக்கு. ஆனா விலங்குகள் அதை நம்பல. இது கூட ஒரு பொய்தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. தீ இன்னும் அதிகமாச்சு. கிளி அழ ஆரம்பிச்சது. அந்த நேரத்துல ஒரு சின்ன யானை அங்க வந்தது. யானை கிளியை பார்த்து சொன்னது, ஒரு தடவை நம்பி பார்ப்போம். யானை மற்ற விலங்குகளை அழைத்தது. எல்லாரும் ஒன்னா சேர்ந்தாங்க. யானை தண்ணீர் ஊத்திச்சு. பறவைகள் உதவி செய்தாங்க. முயல், அணில் எல்லாரும் சேர்ந்து தீயை அணைத்தாங்க. காடு காப்பாற்றப்பட்டது. கிளி தலை குனிந்து சொன்னது, என்னை மன்னிச்சிடுங்க. நான் பொய் சொன்னதாலதான் நீங்க என்னை நம்பலை. இனி நான் உண்மை மட்டும்தான் சொல்வேன். அந்த நாள் முதல் கிளி உண்மை மட்டும்தான் சொல்ல ஆரம்பிச்சது. மெல்ல மெல்ல எல்லா விலங்குகளும் மீண்டும் கிளியை நம்ப ஆரம்பிச்சாங்க. இப்போ அந்த கிளி காட்டிலேயே ஒரு நல்ல நண்பனா மாறிச்சு. ஒரு பொய் ஒரு நாளைக்கு தப்பிக்க வைக்கலாம். ஆனா அது ஒரு வாழ்நாளுக்கான நம்பிக்கையை கொன்றுவிடும்.